ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் ஃப்ரெண்டும் வந்து ஒரு நல்ல ஸ்மார்ட் வாட்ச், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்கிறது ஃபார்மலுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிட்டு டிசைட் பண்ண வாட்ச் தான் இது. என்ன மாடல்னால் ஃபயர்போல்ட்டில் இருக்கிற பிளிஸார்ட் அப்படின்னு சொல்கிற ஒரு மாடல் தான். ஸோ இதை பார்க்குறதுக்கு எப்படின்னா ரொம்பவே ப்ரீமியம் லக்ஸுரி ஸ்மார்ட் வாட்ச்னே சொல்லலாம். ஸோ ஃபுல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அண்ட் ஹை டெக்னாலஜி செராமிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த வாட்சோட டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா 1.28 இன்ச்சஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் காலிங் ஃபங்க்ஷனும் இருக்குது இந்த வாட்சில். அதுவும் மெயினாக வந்து ஏஐ வாய்ஸ் அசிஸ்டண்ட்டும் இருக்குது. அது இல்லாமல் இந்த மைக் அண்ட் ஸ்பீக்கர் வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாகவே இருக்குது கால் பேசும்போது. டச் சென்சிட்டிவும் சரி சூப்பராக இருக்குது. பில்டு குவாலிட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி எனக்கு வந்து இந்த மாதிரி சில்வரில் வந்து அவ்வளோவா சூட் ஆகாது, பட் என் ஃப்ரெண்டுக்கு ரொம்பவே வந்து சூட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வாட்ச், ஸ்மார்ட் வாட்ச் வேணும்னா கண்டிப்பாக இதை தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ இதை பை பண்ணணும்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வாட்சை பற்றி ஃபுல் டீட்டெயில் அன்பாக்சிங் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் கைஸ், டேக் கேர், பை பை, see you soon.